Every soul is born as a heavenly being, human, subhuman, or hellish being according to its own karma. Thus spoke Mahavir. Jains were conquerors of inner enemies like anger, greed, passion, and ego. Jainism originated in India 2500 years ago. It flourished in Tamil Nadu before the 2nd century BC. It had its strong roots in and around the hills of Madurai, the capital city of Pandyas. Evidences regarding Jainism in the form of inscriptions, archaeology, and literature can be found largely in Madurai. This is the reason why Madurai is called motherland of Tamil Jains. The rock-cut caves which we can see in and around Madurai are made by the Jains. Tamil Nadu la moonru nilaigalla samana samayam valandirukirathu. Samanam kimu 3rd nootrandileye Tamil Nadirku vandu vittathu enbadharku adipadi chandraga irukkakoodiyathu. Madurai chutti irukkakoodiya iyarkiyana kugai thalangalil irukkakoodiya andha Tamil Brahmi kalvattukal than adarku chandraga irukkirathu. இதற்கு ஆதரவு அளித்தவர்களாக என்று சொல்லும்போது குறிப்பாக பாண்டிய அரசர்களும் அவனை சார்ந்த அவனது உறவினர்களும் மற்றும் அங்கங்கே இருந்து இருக்கக்கூடிய மக்களினுடைய ஆதரவினுடைய அடிப்படையில் தான் இந்த சமணம் இந்த பகுதியிலே நிலை பெற்றது. குறிப்பாக தமிழ்நாட்டிலே சமணம் கால் கொள்வதற்கு அடிப்படை ஆதாரமாக இருந்தது வடநாட்டிலிருந்து வந்த வணிகம். வணிகத்தின் வழியாகத்தான் அது வந்தது என்று சொல்லலாம். அது எப்படி என்று சொல்வதென்றால் மதுரைக்கு வடக்கே உள்ள அழகர் மலையிலே ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டு தமிழ் பிராமி கல்வெட்டு கிமு 2nd நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு. அந்த கல்வெட்டிலே அந்த குகைத்தலத்தை உருவாக்கி கொடுத்த வணிகர்களுடைய பெயர்களை பற்றியெல்லாம் சொல்லும்போது உப்பு வணிகன், கொழு வணிகன், பனித வணிகன், அறுவை வணிகன் என்று பல்வேறு வணிகர்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்படுகிறது. இந்த வணிகருடைய ஆதரவு தான் முக்கியமாக சமணம் வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு குறிப்பாக மதுரை பகுதியிலே வருவதற்கு ஒரு அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது என்று நான் சொல்வேன். சமண சமயத்தை ஆதரவு அளித்த அந்த வணிகர்கள் இங்கு வந்திருக்கின்ற வேளையிலே அரசின் மூலமாகவும் மற்றவர்கள் மூலமாகவும் சமண துறவிகளை அழைத்து வந்திருக்க வேண்டும். அவ்வாறு அமைக்கப்பட்ட குகைகள் தான் அந்த மதுரையை சுற்றி இருக்கின்றன. ஏறத்தால ஒரு 13 இடங்களிலே இருக்கின்றன. One such evidence is in Arattapatti, the new name of Padrikudi.
It is about 22 kilometers from Madurai towards the northern side. Half a mile to the northwest of the village of Arattapatti is a hillock called Kalinjiyamalai. On the eastern side of the hill is a cave with a drip ledge cut into the outer face of the rock. On the brow of the cave, we find Brahmi inscriptions. This is dated back to a period between the 1st and the 2nd century BC. This is confirmed by the rock carving of a seated Tirthankara, canopied by a triple umbrella over his head, an icon commissioned on behalf of the accountants of Nerkodubi, the renowned preceptor of Achanandi. The rock-cut Shiva temple in Arattapatti is the fine example of Pandya rock-cut temple architecture, also known as Idaichi Mandabam. The base relief sculptures of Vinayaka and Shiva as Legulisa adorn the two niches of the exterior wall of the front mandaba. இந்துக்கள் கோயில்களை கட்டி கொண்டு வழிபாடு செய்தார்களோ அதே போன்று இவர்களும் தீர்த்தங்கரர் உருவங்களை பாறையிலே உருவாக்கி புடைப்பு சிற்பங்களாக உருவாக்கி அது 24 தீர்த்தங்கரர் உருவங்களிலே குறிப்பாக மகாவீரர் பார்சுவநாதர் நேமிநாதர் போன்ற உருவங்களையும் அதே நேரத்தில் சக்தி வழிபாடு என்று சொல்லக்கூடிய அந்த இயக்கி வழிபாட்டையும் அதற்குரிய உருவங்களை ஏராளமாக செய்து வழிபாடு செய்திருக்கிறார்கள் இது ஒரு சமணம் வளர்வதற்கும் இந்த பகுதியில் ஒரு காரணமாக இருந்திருக்கிறது மகாவீர் Born human, attained enlightenment through meditation and self-realization, and became the god of Jains. Prabhu patit pavan me apavan charan ayo saran ji yo virad apni har swami meet jaman maran ji tum na pichhanya anama प्रकार जी या बुद्धि से निज न जान्यो भ्रम गिण्यो हितकार जी भव विकट बन में करम बैरी ज्ञान धन मेरो हरियो सब इष्ट भूल्यो भ्रष्ट होए अनिष्ट गति धर तो फिरियो धन घड़ी यो धन दिवस यो ही धन जन्म The traces of Brahmi script also exist in Tenparam Kundram. திருப்பரங்குன்றத்தில் இந்த பழனி மலைக்கு ஏறி செல்கின்ற வழியில் இருக்கக்கூடிய பழனி ஆண்டவருடைய கோயிலுக்கு அருகிலேயே அந்த மலைக்கு செல்கின்றவர்கள் பார்க்கின்ற வகையிலே அங்கே மகாவீரர் போன்றவருடைய தீர்த்தங்கரவருடைய உருவங்களை எல்லாம் வழிபாடு செய்வதற்காக செதுக்கி அதற்கு கீழே வட்டெழுத்திலே அதை செய்து வைத்தவர்கள் யார் என்ற செய்தியை சொல்கின்ற கல்வெட்டுகளும் வட்டெழுத்து கல்வெட்டுகளும் அங்கே இருக்கின்றன என்று நாம் சொல்லலாம் Rediscoverer and the preacher of Jain Dharma are Tirthankara, Rishabhadev and Mahavir, the first and the last Tirthankaras respectively of the Jain religion. Jain scriptures offer extensive guidance on meditation techniques to achieve knowledge of the absolute and self-awareness. Such awareness-creating scriptures
are found in the Jain cave at the southern side of Yanai Malai. கடந்த ஓராண்டுகளுக்கு முன்னுக்கு வந்து இந்த மலையில் வந்து சிற்பக்கலை நகரம் மாற்றுறது இதுக்கு என்ன பேரிட்டிருக்காங்கன்னா அண்ணா கலைஞர் சிற்பக்கலை நகரம். ஒரு 5,000 கோடி ரூபாய் செலவில் வந்து அரசு ஒரு திட்ட வரைவு ஒன்று செஞ்சாங்க. இந்த ஆய்வு பண்ண வர்றப்ப தான் இந்த பகுதி மக்களுக்கு தெரியும் இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போகிறாங்க. சரி, இதை செயல்படுத்தினா நம்மளுக்கு பாதிப்பு வரும். இந்த மலையை சுற்றி வசிக்கிற ஏறக்குறைய ஒரு 40,000-க்கு மேற்பட்ட மக்களோட வாழ்நிலை பாதிக்கப்படும் அப்படின்னு மக்கள் ஒருங்கிணைகிறான். உயர்நீதிமன்றத்தில் அவங்க பேரில் நாங்கள் வழக்கு தொடுத்தோம் இந்த மலையை ஆய்வு பண்ணக்கூடாது, அப்படி மீறி ஆய்வு பண்ணுறதா இருந்தால் இந்த மலையில் உள்ள பழங்கால சிற்பங்களுக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படுத்தக்கூடாது, சேதம் ஏற்படுத்தாமல் ஒரு கல்லை கூட எடுக்காமல் அந்த ஆய்வு பண்ணிட்டு இப்போ நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அரசுக்கு வந்து ஒரு உத்தரவிட்டாங்க மதுரை உயர்நீதிமன்றம். அதனால் வந்து இந்த திட்டம் வந்து தற்காலிகமாக இருக்குது. வித் த இன்ஸ்கிரிப்ஷன் பர்டைனிங் டு த கிரியேட்டர் ஆஃப் த ஜெயின் பெட்ஸ் ஆஸ் எரி ஆரிதன் அதுவாய் அரட்டக்காயிபன். த இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் தீர்த்தங்கரா ஸ்கல்ப்சர்ஸ் கேன் பி வியூட் அட் த வெஸ்டர்ன் சைட் ஆஃப் த ஹில் கிரியேட்டட் பை ஏனாதி நாடி வெண்புரைச்சாதன் அரையன் வல்லத்திருக்கை நாட்டுக்கொல்லன் பெருவேன் பற்றூர் செழிய பாண்டி வெண்பை குடி புதுமை எவ்வியம் பூதி அண்ட் அச்சநந்தி. இன்னைக்கு இந்த கற்பாறைகள் வந்து அருகிக்கிட்டே வருது. வளர்ந்த நாடுகள் எங்கேயுமே வந்து கல்லுடைப்பு தொழிலோ இந்த கட்டுமான பகுதிகளுக்கான மூலப்பொருள் எங்கேயுமே இல்லை. தமிழகத்திலேருந்து தான் போகுது, குறிப்பாக வந்து மதுரை சார்ந்த பகுதிகளிலிருந்தால் இந்த கிரனைட்டுங்கிற பாறை போகுது. அதில் இந்த பாறை வந்து ஒரு செம்பாறைன்ற வகையை சார்ந்தது. இது மிக கடினமான பாறை, இது வெப்பத்தை உள்வாங்கினாலும் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப தாமதமாகும், அது மாதிரி குளிர்ச்சி உள்ளவனும் உள்ளே போகிறது தாமதமாகும். குளிரூட்டப்பட்ட அறைக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் அது. அதனால் வந்து இதை எடுக்கிறதுக்கான திட்டங்களில் எல்லாருமே ஈடுபடுறாங்க. அதை வந்து இந்த மாதிரி நம்ம மக்கள் வந்து ஒன்று தடுக்கணும் அப்படிப்பட்ட வாழ்விடங்களை பாதுகாக்கணும் தமிழர்களோட வரலாற்று தொன்மத்தை வந்து பாதுகாக்கணும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த திட்டத்தை வந்து நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். இன்னைக்கு உலகம் முழுவதும் வந்து பல்வேறு பேரளவுகள் வந்து ஏற்பட்டு இருக்குது. இயற்கை பேரளவுகள் அதனால் மனித சமூகம் வந்து வளர்ச்சியடைய செய்யுமா என்ற ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் வந்து நம்ம எந்த காலத்திலையும் வந்து இயற்கை வளங்களை
and Tirthankaras who have conquered the inner passions and attained divine consciousness. They also study the scriptures of these liberated beings. The biggest Tirthankara sculpture in southern Tamil Nadu is in Chettipudavar, which is 8 feet tall. Caves of Chettipudavar resemble Yakshi Ambika riding on the lion and fighting with a demon. The Jain beds are valued as cultural treasures. Tamil Nadu kuripaga Yakshi Ambika endru solakuriya ஒரு பெண் தெய்வத்தை தர்ம தேவி என்ற பெயரிலே அவர்களே அந்த பெண் தெய்வத்தை அழைப்பார்கள். அந்த பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு மிகச் சிறப்பாக தமிழ்நாட்டிலே இருந்திருக்கிறது. அவளை தொடர்பான இலக்கியங்கள் வந்திருக்கின்றன. அவளை தொடர்பான சிற்பங்கள் ஏராளமாக தமிழகம் எங்கும் இருந்திருக்கிறது என்று நம்ம சொல்லலாம். Two Tirthankara sculptures and Jain beds indicated by Brahmi scripts as Musuri Kodan Elamagan belonged to Cheranadu, which exists in Karadipatti Perumal Malai. The artistic talents of Jains are marked by the rock paintings. The cave tradition in Badir, the caves are enda solano. Natural caves and artificial man-made caves. சமணர்கள் குடியிருந்தது முழுக்க முழுக்க கேவ்ஸ். அந்த கேவ்ஸை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒரு கேவ் எந்த மனிதனும் கிட்ட போகாமல் இவர்கள் போய் வாழ்கிற கேவ். அதில் என்ன இருக்காதுன்னு கேட்டால், தேர் வில் பி நெய்தர் எனி பெட்ஸ் நார் எனி இன்ஸ்கிரிப்ஷன். இப்போ மனிதன் வாழ்ந்ததற்கான எந்த தடையமும் இல்லை என்றால் அதுதான்
முதலாவதாக அவர்கள் இருந்தது என்று அனுமானிக்க வேண்டும். அடுத்த கேவல் என்ன இருக்கும், இவர்கள் ஒரு பிராமி கல்வெட்டோ அல்லது படுக்கை ஒரு படுக்கையோ அதில் மரம் இதில் வெட்டி வைப்பான், அதில் அவர்கள் படுத்திருக்கலாம் படுக்காமல்லாம், படுத்தது அவர்களுடைய டீஜெனரேஷனுடைய வீழ்ச்சியினுடைய துவக்கம். இந்த ப்ரோலாம் அதில் வெட்டி கொடுப்பான், இந்த உள்ளுக்குள்ளே தண்ணி வந்துடக்கூடாதுன்னு ப்ரோ. என்றைக்கு சமணம் ஆரம்பமாயிற்றோ அன்றைக்கே இவர்கள் கேவுக்கு போகிற ட்ரெடிஷன், கேவ் ட்ரெடிஷன்னா கேவு முன்னே இருக்குது, இவர்கள் கேவில் போய் இருக்கக்கூடிய ட்ரெடிஷன் இஸ் ஆஸ் ஓல்டு ஆஸ் பார்ஸ்வநாதா. தமிழ் லாங்குவேஜ் அண்ட் எஜுகேஷன் were bereft of caste and gender bias when Jains ruled over Tamil Nadu. கிபி 13 ஆம் நூற்றாண்டு வரை இந்த பாண்டிய நாட்டிலே இந்த பகுதியிலே இருக்கிறது. அதற்கு பிறகு அரசு ஆதரவு இல்லாமல், மக்களுடைய ஆதரவு இல்லாமல், சைவ வைணவ மதத்தினுடைய எழுச்சியினுடைய காரணமாக இந்த பகுதியிலிருந்து முற்றிலுமாக சமணம் அழிந்து விட்டது என்று நாம் சொல்லலாம். அதற்கு பிறகு சமணம் இந்த தமிழ்நாட்டிலே ஏராளமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களுடைய பழக்க வழக்கங்களிலும் சரி, மக்களுடைய இலக்கியங்களும் சரி, படைப்புகளிலும் சரி, ஏராளமான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு நிறைய சான்றுகள் இருந்திருக்கின்றன. இலக்கண ரீதியாக சொல்ல வேண்டும் என்றால் ஏராளமான இலக்கணங்களை தமிழிலே குறிப்பாக இலக்கணங்களை வகுத்தவர்கள் சமணர்கள் தான். அதே மாதிரி காவியங்களாகட்டும் சிற்றிலக்கியங்களாகட்டும் அதை இயற்றியவர்களும் சமணர்கள் தான். புலால் உண்ணாண்மை என்று சொல்லக்கூடிய அந்த புலால் உண்ணாத ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தவர்கள் சமணர்கள் தான். பொதுவாக அந்த மலைகளில் இருக்கக்கூடிய அந்த முனிவர்களுடைய உறைவிடங்கள் எல்லாம் கல்வி நிலையங்களாக இருந்திருக்கின்றன. அவர்கள் ஏராளமான மாணவர்களை அழைத்து வந்து அங்கு வகுப்புகளை நடத்தியிருக்கிறார்கள். சமய கல்வியும் அதே போன்று பிற கல்வியும் நடத்தியிருக்கிறார்கள் என்பதற்கும் சான்று இருக்கிறது. எனவே இந்த பள்ளிக்கூடம் என்ற ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கியவர்களும் சமணவர்கள். Jain caves in Madurai are living symbols of the rich heritage of the city. The influence of Jains has left an indelible mark in the culture of Tamilians. An intense research is sure to help us understand the value of the philosophy of Jains, which gives emphasis to self-abnegation. These monuments cannot be protected by a single individual. Only through collective effort can we protect these priceless monuments. The need of the hour is to promote the culture tourism of these sites.